வணக்கம். குரட்டை என்பது ஒரு வியாதி. அந்த வியாதி உள்ளவர்களுக்கு அதன் சிரமம் ஒன்றும் அந்த சமயத்தில் அவருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் அவரை சார்ந்தோருக்கு அதிக அளவில் மனவேதனை, தூக்கம் கெட்டுப் போகும். இதனால் உடல் வேதனை மற்றும் மன உளைச்சல் ஆகிய துன்பங்களை அடைய நேரிடுகிறது. குடும்பத் தலைவர் விடும் குரட்டையால் எத்தனை குடும்பங்கள் பிரிந்திருக்கின்றன. எத்தனை குடும்பத் தலைவிகள் தாங்கள் படும் இன்னலை வெளியே சொல்லவும் முடியாமல் இரவு நேரம் வந்தாலே குரட்டைக்கு பயந்து நடுங்கி வாழ்கின்றனர். இதில் வேலைக்கு செல்லும் குடும்பத் தலைவிகள் தங்கள் கணவர்களின் இந்த குரட்டையால் சரியாக தூக்கம் இல்லாமல் காலையில் பணி நேரத்தில் தூங்கி வழிந்து அலுவலக பணிகளில் கவனக்குறைவு ஏற்படும் அளவுக்கு காரணமான குரட்டை ஏன் வருகின்றது? யாருக்கெல்லாம் குரட்டை வருகின்றது? நாட்டு மருத்துவத்தில் குரட்டை விடும் நோயை நிரந்தரமாக குணப்படுத்துவது எப்படி? இந்த வீடியோ பதிவில் அலசுவோம், வாருங்கள். வீடியோவை பார்த்த பிறகு ஒரு லைக் போட்டுவிட்டு செல்ல மறக்காதீர்கள். இதுவரை நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்ப சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள். நாம் சுவாசிக்கும் காற்று மூக்கின் வழியேதான் செல்ல வேண்டும். ஆனால் சளி தொல்லையால் பாதிக்கப்படுபவர்கள், மது அருந்தும் பழக்கம் உள்ளவர்கள், புகைப்பழக்கம் உள்ளவர்கள், அதிக உடல் எடை, பிறவிக் குறைபாடு மற்றும் வயதாவதன் காரணமாக காற்று மூக்கின் வழியாக உள்ளே செல்லும் பொழுது சளி பிரச்சனைகளால் மூச்சு குழாய்களில் அடைப்பு ஏற்படுகிறது. இதனால் காற்று சரியாக உள் இழுக்கப்பட முடியாமல் தன்னிச்சையாக வாய் வழியாக சுவாச காற்று செல்ல முற்படும் பொழுது தொண்டை குழாய் அடைப்பினால் சரியாக சுவாசிக்க முடியாமல் சத்தம் வருகின்றது. இந்த சத்தமே குரட்டையாக இருக்கின்றது. துன்பங்களையே பரிசாக அளிக்கும் இந்த கொடூர குரட்டையை அவர்களிடமிருந்து ஓட ஓட விரட்டி அவர்கள் வாழ்வில் மற்றும் குடும்பத்தில் நிம்மதியை அடைய வைப்பது எப்படி? குரட்டையை நிரந்தரமாக ஒழிக்க மிக எளிமையான மருந்துதான். ஆனால் வீரியம் அதிகம். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, கற்பூரவள்ளி தைலம்தான். குரட்டையை நாம் அதிக செலவில்லாமல் விரட்டலாம். நாட்டு மருந்து கடைகளில் ஓமத் தைலம் அல்லது கற்பூரவள்ளி தைலம் என்று சிறிய பாட்டிலில் கிடைக்கும். அதனை வாங்கிக் கொள்ளுங்கள். அந்த தைலத்துடன் சிறிதளவு பச்சை கற்பூரம் கலந்து சிறிது விரலில் எடுத்து குரட்டை விடும் நபரின் மூக்கில் அல்லது வாயின் வழியே செல்லும் சுவாசத்தில் வைத்தால் அந்த தைலம் சுவாசத்தின் வழியே உள்ளே செல்லும் போதே ஆக்சிஜன் பற்றாக்குறையால் தடைப்பட்ட சுவாசத்தை அதிவிரைவில் சரி செய்யும். இது போல சில முறை செய்து வர நிமிடத்தில் குரட்டை நீங்கும். குரட்டை விடுபவரும் சிரமமின்றி மூச்சு விட்டு சுவாசிப்பது அவரின் அமைதியான முகத்தின் வழியே அறியலாம். மேலும் இந்த தைலத்துடன் சிறிது மின்ட் ஆயிலும் சேர்த்து உபயோகிக்கலாம். மருந்தின் காரத்தன்மையை குறைத்து குளுமையுடன் செயலாற்ற வைக்கும். இதில் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், உங்கள் விரல் தப்பி தவறி அவரின் மூக்கின் மீதோ அல்லது வாயிலோ பட்டுவிட்டால் குரட்டை விடுபவருக்கு அது அதிக எரிச்சலை கொடுக்கும். அவர் தூக்கம் களைய நேரிடும். எனவே அவரின் உடலில் படாமல் சிறிதளவு இந்த தைலத்தை சுவாசத்தில் வைத்து அவர் குரட்டையிலிருந்து குணமடைய செய்யுங்கள். நீங்களும் நன்கு உறங்கி நலம் பெறலாம். மற்றொரு எளிய வழி இருக்கு. குரட்டை விடுபவர் படுக்கும் பொழுது ஒருக்களித்து படுக்க வேண்டும். இது ஓரளவுக்கு குரட்டையை குறைக்கும். மீண்டும் ஒரு பயனுள்ள சிறப்பான வீட்டு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படும் கேள்விகளையும் சந்தேகங்களையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கேட்டு எங்களை ஊக்கப்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்கு பதிலளிக்க தயாராக காத்து கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.